வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வர்ம மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வர்ம புள்ளியை பற்றி பார்க்க போகிறோம். இது எதை சரி பண்ணுது அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய இந்த அடுக்கு தும்மல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அடுக்கு தும்மல், கொட்டாவி இதை அற்புதமான முறையில் சரிப்படுத்தக்கூடிய இந்த அற்புதமான வர்ம புள்ளியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம இந்த மூக்கு நுனி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூக்கு நுனியோட அடிப்பகுதியும் இந்த மேல் உதடும் சேர்கின்ற இடம், அதாவது இந்த மூக்கு நுனியோட அடிப்பகுதியும் மேல் உதடும் சேர்கின்ற இடம், இந்த இடத்துல ஒரு தொட்டிங்கன்னா அப்படி ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும், அந்த இடம் தான். இது இயக்குமுறை எப்படின்னா, அழுத்தி மேல் நோக்கி தூக்க வேண்டும். சரிங்களா? அழுத்திட்டு மேல் நோக்கி மிதமாக தூக்கணும். சரிங்களா? இது என்ன, நம்ம இந்த கை விரல்களில் நடுவிரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நுனி பகுதியை அந்த இடத்துல வச்சுட்டு மிதமாக மேல் நோக்கி தூக்கணும். இப்படி தூக்கும்போது சுருக்குன்னு ஒரு வலி வரும். சரிங்களா? இந்த சுருக்குன்னு வலி வர்ற மாதிரி லைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே நம்ம ஒரு 20 நொடியிலிருந்து 180 நொடி வரைக்கும் பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம அது பிடிக்கும்போது என்ன பண்ணோன்னா, அவங்கள கண்ணை மூடி அந்த மூச்சையும் அந்த பிடிச்சிருக்கிற இடம் உணர்வையும் கவனிக்க சொல்லுங்கள். சரிங்களா? கவனிக்க சொன்னீங்க அப்படின்னா, எப்படி தும்மலும் அடுக்கு தும்மல் இருக்குது பார்த்தீங்களா, இது எப்படி மறையுதுன்னே சொல்ல முடியாது. அப்படி மாயமாக மறைஞ்சிடும். எப்படி போச்சுன்னே அவங்களாலே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி மாயமாக மறைஞ்சிரும். இது உங்களுக்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்கும். இது ஒரு அற்புதமான வர்ம புள்ளி. சரிங்களா? இதை பயன்படுத்துங்க. இது இந்த கொட்டாவியும் நிறுத்தும். அதிகமாக கொட்டாவி சிலவங்களுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கும். வாயே வலிக்கிற அளவுக்கு கொட்டாவி எடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம கொட்டாவி நம்ம யோசிப்போம், கொட்டாவி எடுத்து அது ஒரு பிரச்சனையா அப்படின்னு. சிலவங்களுக்கு அதுவே ஒரு நரக வேதனையாக இருக்குது. கொட்டாவி எடுத்து வாயே வலிச்சுப்போம். அப்படி இருக்கிறவங்களுக்கும் நான் சொன்ன மாதிரி சரியான முறையில் அந்த இடத்துல அழுத்தி மேல் நோக்கி பிடிச்சிட்டு, இப்போ அழுத்தம் எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு வலி வரும். தொட்ட உடனே அந்த லைட்டாக ஒரு மிதமான வலி வரும். அந்த மிதமான வலி வர்ற வரைக்கும் லைட்டாக பிடிச்சிக்கிட்டு 20 வினாடியிலிருந்து 180 வினாடி வரைக்கும் அப்படி அழுத்தி பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த கொட்டாவியும் அடுக்கு தும்மலும் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறைஞ்சிரும். இதை பயன்படுத்தி பயன்பெறுங்க. நல்லது. நன்றி.